பிரைஸ் பி டு த லார்ட் ஜீசஸ். இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி யோவேல் 2வது அதிகாரம் வசனம் 25. ஜோயல் சாப்டர் 2 verse 25. நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். இந்த வசனம் தேவன் தாமே சொல்கிறார். இதை யாருக்கு சொல்கிறார்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, யூத ஜனங்களுக்கு. எதற்காக? அவங்க ஆண்டவரை விட்டு வழி விலகி போய் அவங்க தன்னுடைய சொந்த இச்சைகளின்படி செய்ய பார்த்தாலும் ஆண்டவர் அவங்க மனம் திரும்பும் போது அவங்களுக்கான விஷயங்களை திரும்ப அழிப்பேன்றத இந்த அதிகாரம் முழுவதுமாக சொல்லிட்டு இருக்காரு. அப்படி ஆண்டவர் நாம மனம் திரும்பும் போது நமக்கு நம்மளிடத்துல அவர் சில காரியங்களில் நம்மளுக்கு சில கடினங்களை அனுப்புகிறாரு. அந்த கடினத்தின் நிமித்தம் நாம் நெருக்கப்பட்டிருக்கும் போதும், நாம் ரொம்ப ஒடுக்கப்பட்டிருக்கும் போதும், எவ்வளோ கஷ்டத்துக்குள்ளாகிறோமோ அந்த வருஷத்துடைய பலன்களை எல்லாத்தையுமே திரும்பி கொடுப்பேன்னு சொல்கிறாரு. அது நம்மளுடைய ஹெல்த் வைஸ் ஆகட்டும், இல்லை பொருளாதாரமாகட்டும், இல்லை நம்மளுடைய உறவுகள் ஆகட்டும். நாம் சில நேரங்களில் நம்ம என்ன செய்கிறோங்கிறத அறியாமல் நம்ம தவறான வழிகளில் போயிட்டுருப்போம். அப்போது ஆண்டவர் எப்படி இங்கே இஸ்ரவேலர்களை மனம் திரும்பி சரியான வழிக்கு வரும்போது இதையெல்லாம் திருப்பி தருவேன்னு சொல்கிறாரோ அந்த வார்த்தைகளை நமக்கு காண்பிச்சு நாம் வழி தப்பி போயிட்டு இருந்தோமே. ஆனால் இந்த நாளில் ஆண்டவர் நம்மளுக்கு நினைப்பூட்டுகிறார். நாமளும் மனம் திரும்பி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மளை சரியாக அவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுத்து அவரிடத்துல ஐக்கியத்தோடு அவருக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாகவும் விசுவாசத்தின் பிள்ளைகளாகவும் நம்ம நிலைச்சிருக்கும் போது ஆண்டவர் அவர் தாமே அனுப்பின இந்தபடியா இந்த இடத்துல எப்படி வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின், இது ஒரு ஃபார்மருடைய லேண்ட்ல அந்த பயிர்களை பட்சித்து போடுற அனைத்தையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த ஒவ்வொன்றும் ஒன்று வெட்டுக்கிளி இது பண்ணியிருக்கலாம், அதுக்கப்புறம் பச்சை கிளிகள், அது மீதியான முசுக்கட்டை பூச்சிகளும், கடைசியில் அந்த பச்சை புழுக்கள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பட்சத்தை போடுற அளவுக்கு அங்கே அப்படி அந்த ஃபார்மிங் லேண்டில் ஒரு ரொம்ப கொடுமையான நிலைமை. அந்த நிலையை திரும்பியும் ஆண்டவர் ரிஸ்டோர் பண்ணுவேன்னு சொல்கிறாரோ அந்தபடியாக நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ கடினங்கள் இருந்திருக்கலாம், எத்தனையோ விஷயங்களை கடந்து வந்திருக்கலாம். ஆண்டவர் நாமளும் மனம் திரும்பும் போது நம்மளுக்கு அதற்கான பலனை எல்லாத்தையும் திருப்பி கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்படி நாம ஆண்டவருக்காக காத்திருந்தோம்னா புது பலன் அடைவோம் இல்லையா? எப்படி ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கப்படி, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகளை போல செட்டுகளை அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். அப்போ நாமளும் அவருக்கு காத்திருந்து அவருடைய வார்த்தையின்படி நடந்து கொண்டோமே ஆனால் அந்த புது பலனை அடைந்துருவோங்கிறத நம்மளுக்கு இந்த வசனம் காண்பிக்குது. அதே போல இதுவரைக்கும் நாம அனுபவித்த நிந்தை, வெட்கம் எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றி அதற்கான இரட்டத்தனையான பலன் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஏசாயா 61வது அதிகாரம் 7வது வசனத்துல சொல்றாரு இல்லையா? அந்தபடியான ஒரு பெரிய ரிஸ்டரேஷனை நம்முடைய வாழ்வில் கொடுப்பாரு. அதுக்கு நாம என்ன பண்ணும்? ஆண்டவர்கிட்ட நம்ம சரியான உறவில் இருக்கணும். தாவீது எப்படி சங்கீதத்துல 51வது அதிகாரம் 12வது வசனத்துல உமது ரட்சண்யத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்னு சொன்னாரு. நமக்கு மெயினான விஷயம் இதுதான், ரட்சண்யம். இது நம்மளுக்கு திருப்ப கிடைக்க பெறணும். அதற்காக நம்ம ஏங்கும் போது நம்முடைய மற்ற காரியங்கள், நம்முடைய லட்சியங்கள் எல்லாம் மூடப்படும். ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில இழந்து போனவர்கள் எல்லாத்தையும் திரும்பி தருகிறவரா இருக்காரு. அப்படி நமக்கு அனுமதிக்கிற கடினத்தின் நிமித்தமும் நம்ம மோல்டாகி ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்குள்ள வர்றதுக்காக தான் ஆண்டவர் சில காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில வச்சிருப்பாரு. அதனால நம்ம சோர்ந்து போகாம ஆண்டவரிடத்துல திரும்பி அவரையே நோக்கி பார்க்கும்போது நமக்கான காரியங்களை அவரே வாய்க்க பண்ணுவார். இந்தபடியான வார்த்தைகளை காண்பிச்சு ஆண்டவருக்கு நம்ம நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேலை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, அப்பா, எங்கள் வாழ்க்கையில நாங்க பலவிதமான சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கலாம் தகப்பனே. அப்பா, எங்களுடைய மனக்கடினத்தின் நிமித்தமோ எங்களுடைய இருதயத்தின் நெருக்கத்தின் நிமித்தமோ நாங்க அனுபவிச்ச எல்லா பிரச்சனைகளையும் தேவரீர் இன்று நீர் எங்களுக்கு மாற்றி தருவீங்க. உண்மையே நாங்கள் நம்பி இருக்கும் போது எங்களுக்கு நீர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க. நாங்கள் இழந்து போனவர்களை மீட்டு கொடுக்கிற தேவனாய் நீங்க இருக்கீங்கிறத நம்பி அப்பா உம்மிடத்துல எல்லாவற்றையும் ஒப்புவித்து ஜெபிக்கிறோம் ராஜா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவர்
ஒருவருக்கே செலுத்தினோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.